பாகிஸ்தான் நாட்டுல ஸ்கூல் போனாலும் சரி, காலேஜ் போனாலும் சரி, எந்த ஒரு வகையான படிப்பு படிப்பதற்கும் அங்க வந்து ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க. 5% வரி வந்து செலுத்தினாதான் இந்த ஒரு நாட்டுல வந்து படிக்கிறதுக்கு அலௌடு. ரம்ஜான் தினத்துல வந்து யாருமே கடையில போய் சாப்பிடக்கூடாது. அப்படி மீறி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜெயில் தண்டனை. ரம்ஜான்ல கண்டிப்பா வீட்டுல தான் எல்லாரும் சாப்பிடணும் அப்படிங்கிறது இங்க உள்ள ஒரு உலகத்திலேயே முதல் முறையாக இளம் வயதிலேயே நோபல் பரிசு பெற்றவர் வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு பெண் தான். இந்த ஒரு பெண் வந்து பெண்களோட கல்விக்கு வந்து ஆதரவாக போராடி இருக்காங்க. பாகிஸ்தான்ல வந்து 1992ல முதல் முறையா பெனாசிர் புட்டே அப்படிங்கிற ஒரு பெண் தான் பிரதமரா இருந்திருக்காங்க. இந்த விஷயம் தான் உலகத்துல இஸ்லாமிய நாடுகள்ல ஒரு பெண் வந்து பிரதமரான ஒரு நிகழ்வு. பாகிஸ்தான்ல ஒருவர் மொபைல வந்து அவங்களோட அனுமதி இல்லாம தொடவே கூடாது. அப்படி தொட்டா அது வந்து ரொம்பவே சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான்ல வந்து சைபர் கிரைம் சட்டத்தின்படி சமூக ஊடகங்கள்ல ஒருவரை கேலி செய்து மீம்ஸ் போடுறதுக்கு அலௌட் கிடையாது. ஒரு ஆண் வந்து திருமணம் ஆகி இருந்தாலும் கூட இன்னொரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு பெண் வந்து கல்யாணம் ஆனா இன்னொரு ஆணை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது.